வெற்றிலை கொடின்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிலையை நுனியும் இந்த இந்த இலையோடைய நுனியும் இந்த காம்பையும் கட் பண்ணிவிட்டு 4 துண்டாக ஒரு 2 இளம் வெத்தலையாக இப்படி பறித்து என்ன செய்யுங்க, அது கூட 2 சிட்டிகை சீரகம், மிளகு நுணுக்கிய மிளகு, ஒரு துண்டு இஞ்சி இதையும் போட்டு, சக்கரைக்கட்டின்னு சொல்லுவாங்க, அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க, அதை நுணுக்கி போட்டு கொதிக்க வச்சு 10-15 நிமிஷம் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிச்சிங்கன்னா சளித்தொல்லை, தொண்டை கரகரப்பு, சளித்தொல்லை, வீசிங் ட்ரபுள்ங்கிறது சரியாகும். இது சிறு குழந்தைகள் சளியை துப்ப தெரியாது, வயசானவங்களுக்கு சளியை டைஜஷன் பண்ண முடியாது. இந்த வெற்றிலை கஷாயத்தை ஒரு நேரம் நீங்கள் குடித்தாலே அந்த சளி டைஜஷன் ஆன மாதிரி இருக்கும். அந்த தொண்டை கரகரப்பு, ப்ளோனோஸ் ஆகிறது அதெல்லாம் கொஞ்சம் அரெஸ்டான மாதிரி இருக்கும். ஸோ இந்த வெற்றிலை கஷாயத்தை ஒரு தடவை குடித்தாலே ரிசல்ட் இருக்கும். வேணும்னா நீங்கள் 2 நேரம் 3 நேரம் வச்சு குடிச்சிக்கலாம்.